நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன். இந்த நாளின் தியானத்துக்காக தெரிந்து கொண்ட பகுதி திருத்தூதர் பணிகள் 10ஆம் பிரிவு, திருமொழிகள் 34. அப்பொழுது பேதுரு பேசத் தொடங்கி, கடவுள் ஆள் பார்த்து செயல்படுவதில்லை என்பதை நான் உண்மையாகவே உணர்கிறேன் என்றார். எல்லா மனிதரும் சமமாக படைக்கப்பட்டவர்கள் என்ற உண்மையை நமது சுய ஆதாரமாக வைத்து கொள்ள வேண்டும். 1776ஆம் ஆண்டு ஜூலை 14ஆம் நாள் அமெரிக்க நாட்டிற்கு சுதந்திரம் பிரகடனப்படுத்தப்பட்டது. அந்த இடத்தில் தாமஸ் ஜெபர்சன் என்பவரால் எழுதி அறிவிக்கப்பட்ட வார்த்தைகள் தான் இந்த வரிகள். 1789ஆம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டு நாடாளுமன்றத்தில் சமத்துவத்திற்கான அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டது. மனிதர்கள் சுதந்திரமாக வாழவும் தங்களது உரிமைகளில் சமநிலை பெறவும் தொடர்ந்து பெருக்கிறார்கள் என அதில் சொல்லப்பட்டது. 1950 ஜனவரி 26 இந்திய அரசியலமைப்பு சட்டம் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு நடைமுறைக்கு வந்த நாளாகவும் மக்களாட்சி அமல்படுத்தப்பட்ட நாளாகவும் இணைந்து குடியரசு தினமாக கொண்டாடி வருகிறோம். பெரிதும் போற்றப்படுகின்ற இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு முகவுரை எழுதியவர் நமது இந்திய நாட்டின் முதல் பிரதமரான திரு ஜவஹர்லால் நேரு அவர்கள். இந்த முகவரியில் அரசியல் சாசனத்தின் நோக்கங்களை தெளிவாக இந்த முகவரை இந்திய அரசியலமைப்பின் தெருவுகோல் என்றும் இந்திய அரசியலமைப்பின் இதயம் என்றும் போற்றப்படுகிறது. இதுவரை இந்த முகவரை ஒரே ஒரு முறை மட்டுமே திருத்தப்பட்டுள்ளது. 1976ஆம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட 42வது சட்டத்தின்படி சமநீதி, மதசார்பின்மை, ஒருமைப்பாடு ஆகிய 3 வார்த்தைகள் முகவரியில் சேர்க்கப்பட்டன. சமத்துவமும் சமநீதியும் விழா காலங்களில் ஆற்றப்பெறுகின்ற உரைகளாக மட்டுமே இருக்கின்றது. நாட்டிலும் சமூகத்திலும் மனிதர்களின் வாழ்விலும் சமத்துவமும் நீதியும் சரிவர பேணப்படுவதில்லை. திருமறை சமத்துவத்தையும் நீதியையும் அதிகமாக வலியுறுத்துகின்றது. இந்த குடியரசு நாளில் சமத்துவம் என்பது சமநீதி என்பதும் எப்படி நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதை திருமறை சார்ந்து நாம் சிந்திப்போம். சமத்துவமும் நீதியும் அவசியமானது. கிமு 8ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த இஸ்ரவேலர்கள் சமத்துவத்தையும் நீதியையும் பேணவில்லை. செல்வந்தர்கள் ஏழைகளை ஒடுக்கினர். பணத்திற்காக நீதி புரட்டப்பட்டது. ஏற்றத்தாழ்வு மேலோங்கி நின்றது. கடவுள் இஸ்ரவேலரை சமத்துவம் பேணுகிற சமூகமாக, சமத்துவமும் நீதியும் அன்றாட வாழ்வில் அவசியமான கூறுகளாகவே இருக்க வேண்டுமென விரும்பினார். ஆனால் இஸ்ரவேலர் வாழ்விலோ சமத்துவமின்மையும் அநீதியும் மலிந்திருந்தன. இதை கண்ணுற்ற கடவுள் ஆமோஸ் இறைவாக்கினர் வாயிலாக இஸ்ரவேல் மக்களுக்கு தமது சினத்தையும் வெறுப்பையும் வெளிப்படுத்தினார். ஆமோஸ் 5வது பிரிவு 12 முதல் 27 உள்ள திருமொழிகளில் இதை நாம் காணலாம். வழிபாட்டில் இசைமயம், விழாக்கள் மற்றும் பலிகளின் ஆடம்பரம், ஆனால் வாழ்விலோ வெறுமை. இப்படி வாழ்வோடு பொருந்தாத வழிபாடுகளும் விழாக்களும் பலிகளும் வெறும் சடங்காச்சாரமானது. கண்டிக்கத்தக்க கடவுள் உரைக்கிறார். நீதியும் சமத்துவமும் வாழ்வில் சிறிதளவும் பின்பற்றப்படாமல் ஏறெடுக்கும் வழிபாடு மற்றும் பாடல்கள் கடவுளுக்கு எரிச்சலாகவும் இருக்கும் என்று ஆமோஸ் இறைவாக்கினர் எடுத்து கூறுகின்றார். நீதிக்கும் நியாயத்திற்கும் 2 உருவகங்கள் இறைவாக்கினர் பயன்படுத்துகிறார். ஒன்று தண்ணீர், மற்றொன்று வற்றாத நதி. மனிதனின் வாழ்வாதாரங்களில் அவசியமானது தண்ணீர். அனைத்து உயிர்களும் தண்ணீரை நம்பியே வாழ்கின்றன. தண்ணீர் பூமியின் 75% நிலப்பரப்பை சூழ்ந்தது மட்டுமல்ல, மனித உடலில் 78% தண்ணீர் உள்ளது. இப்படி உலகில் உயிர் வாழ தண்ணீர் அவசியமோ அதே போன்று நீதியும் சமத்துவமும் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த உருவகத்தை பயன்படுத்துகிறார். வற்றாத நதி என்பது நீதி தங்கு தடையின்றி தட்டுப்பாடின்றி எப்பொழுதும் எல்லோருக்கும் சமமாக பகிரப்பட வேண்டும் என்பதை குறிக்கின்றது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் நீதியை அதிகமாக வலியுறுத்தினார். நீதியின் மீது வேட்கையுள்ளோராய் இருக்க வேண்டும் என்று நம்மை அறிவுறுத்துகின்றார். அப்படி இருக்க தவறியோரை கண்டிக்கவும் செய்வார், தண்டிக்கவும் செய்வார். இரண்டாவதாக, சமத்துவமும் நீதியும் அடையாளமானது. நியாயப்பிரமாணத்தை மக்களுக்கு கற்றுக் கொடுப்பதும் தொழுகைகளில் முதன்மை இடங்களுக்கு பங்கு பெறுவதும் பரிசேயர் மற்றும் வேதபாரகரின் பணியாயிருந்தது. நியாயப்பிரமாணத்தை கடைபிடிப்பதில் மிக அக்கறை கொண்டவர்களாக இவர்கள் இயேசு மாயக்காரரே என்று அழைத்தார். சமயம் சார்ந்த சடங்காச்சாரங்களை செய்தும் தொழுகைகளில் முதன்மை இடங்களை பெற்றும் தங்களை மக்கள் மத்தியில் அடையாளப்படுத்தினார்கள். ஆனால் கடவுள் எதிர்பார்க்கும் அடையாளங்களான நீதி, இரக்கம், விசுவாசம் போன்றவற்றை வாழ்க்கையில் அவர்கள் கடைபிடிக்க தவறினர்.
நலிவுற்றோர், ஒடுக்கப்பட்டோர், நோயுற்றோர் போன்றோரை சமமாக கருதி அவர்களை தம் அருகே வரவழைத்து சுகம் குடித்த இயேசுநாதரை இவர்கள் எதிர்த்தனர். இயேசுநாதர் ஆயக்காரரோடும் பாவிகளோடும் இருந்து உணவருந்துவதை குற்றமாக எண்ணினர். பாவிகளை வெறுத்தனர். பிணியாணிகளை தொடுவது தீட்டு என்று எண்ணினார். ஏழைகள் மீது கரிசனையற்று காணப்பட்டனர். சமூகத்தில் வாழும் மக்கள் சமமாக கருதாமல் தொழுகை, தசமபாகம் மட்டுமே தங்களது அடையாளங்களாக கருதினர். தசமபாகம் செலுத்த வேண்டாம் என்று இயேசுநாதர் கூறவில்லை, அவைகளையும் விடாதிருக்க வேண்டும் என்று கூறினார். இவை எல்லாவற்றையும் விட நீதி, இரக்கம், விசுவாசம் போன்ற குணநலன்கள் வழியாக மக்கள் மத்தியில் அடையாளமாக சமயத் தலைவர்கள் இருக்க வேண்டும் என்று இயேசு எதிர்பார்த்தார். ஜனாதிபதி பராக் ஒபாமா தென்னாப்பிரிக்காவின் விடுதலைக்காக போராடிய நெல்சன் மண்டேலாவை குறித்து இவ்வாறாக கூறினார். நம் அனைவருக்கும் நெல்சன் மண்டேலா ஒரு மனிதரை விட மேலானவர். தென்னாப்பிரிக்காவை சுற்றி நீதி, சமத்துவம் மற்றும் உயர்வுக்காக போராடிய ஒரு அடையாளமாக அவர் திகழ்கின்றார். இறை மக்களுக்கு சமத்துவம் மற்றும் நீதியின் அடையாளங்களாக வாழ்வதே இறைவனின் ஆவா. ஆயிரங்களான ஆட்டுக்கடாக்களின் பேரிலும் எண்ணெய் ஓடுகின்ற 16,000 ஆறுகளின் பேரிலும் கர்த்தர் பிரியமாயிருப்பாரோ? மனுஷனே, நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதையெல்லாம் வேறே எண்ணத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார் என்று மீகா 6வது அதிகாரம் 7-8 வசனங்களில் நாம் பார்க்க முடியும். நீதி மற்றும் சமத்துவத்தின் அடையாளங்களாக உலகில் வாழ நாம் அழைக்கப்படுகின்றோம். மூன்றாவதாக, சமத்துவமும் நீதியும் அனைவருக்குமானது. திருத்தூதர் பணிகள் 10வது அதிகாரம் வசனங்கள் 39 முதல் 43 வரை. செசரியா என்னும் நகரில் கொர்நேலியு என்னும் நூற்றுவ தலைவர் வாழ்ந்து மனமாற்றம் பெற்று கடவுளுக்கு அஞ்சி மக்களுக்கு இரக்க செயல்கள் புரிந்து வந்தார். இவர் ஒரு யூதர் அல்ல, புற இனத்தை சார்ந்தவர். ஆனால் யூத பாரம்பரியங்களை கற்று அதன் மீது அதிக பற்றோடு குடும்பமாக வாழ்ந்து வந்தவர். அந்த நாட்களில் யூதர்களுக்கும் புற இனத்தவர்களுக்கும் அவர்களது கோட்பாடுகளில் சில பிரச்சனை இருந்தது. கடவுளின் உதவி யூதர்களுக்கு மட்டுமே என்ற எண்ணம் யூதர்களின் முதன்மை எண்ணமாக இருந்தது. யூதர்கள் புற இனத்தவரோடு இணைந்து கடவுளை தொழுது கொள்வதை விரும்பவில்லை. இப்படிப்பட்ட சூழலில் கொர்நேலியு கடவுளின் தூதரின் ஏவுதலில் பேதுருவை தனது இல்லத்தில் இறை வார்த்தைகளை அறிவிக்க அழைத்தார். புற இன மக்களின் உணர்வுகளை புரிந்து கொண்ட பேதுரு கடவுள் எப்படிப்பட்டவர் என்பதை தெளிவாக எடுத்துரைத்தார். கடவுள் ஆள் பார்த்து செயல்படுவதில்லை என்பதை நான் உண்மையாகவே உணர்கிறேன் என்று கூறினார். அது மட்டுமல்லாமல் அவரே அனைவருக்கும் ஆண்டவர் என்ற உண்மையை அந்த மக்களுக்கு எடுத்துரைத்தார். யூதர்கள் மட்டுமே பாவங்களிலிருந்து விடுதலை பெற்று கடவுளால் பாவ மன்னிப்பை பெற இயலும் என்ற யூதர் அல்லாதவர்களின் பாவ மன்னிப்பு பெற தகுதியுடையோர் அல்லர் என்ற எண்ணமும் இருந்து வந்தது. ஆனால் அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் அவரது பெயரால் பாவ மன்னிப்பு பெறுவர் என்று பேதுரு கூறியது நிமித்தம் எல்லோருக்கும் பாவ மன்னிப்பு பெற தகுதியுடையோர் என்று சமத்துவத்திற்கு சான்று பகர்கின்றனர். எனவே பாவ மன்னிப்பானாலும் கடவுளின் உதவியானாலும் அது அனைவருக்கும் உரியது. அதில் வேறுபாடு இல்லை என்பது பேதுருவின் உரையில் நமக்கு தெளிவாகிறது. திருமறையை படித்த பின் காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவில் ஒரு தேவாலயத்தில் தொழுகைக்கு சென்றார். அவர் ஆலயத்தின் வாசலருகே சென்றபோது அந்த சபை மூப்பர் ஒருவர் அவரை பார்த்து இவ்வாறாக கேட்டார்: எங்கே போகிறதாக நீ நினைக்கிறாய் கருப்பு மனிதா? இந்த ஆலயத்தில் கருப்பர்களுக்கு இடமில்லை. இங்கிருந்து போய்விடு, இல்லையென்றால் என் உடன் பணியாளர்களை வைத்து உன்னை வெளியே வீசிடுவேன் என்று அந்த மனிதன் கூறினார். அந்த வார்த்தை தென்னாப்பிரிக்காவில் இழிவாக பேசப்படும் ஒரு வார்த்தை. அன்றிலிருந்து காந்தியடிகள் கிறிஸ்தவர்களை வெறுத்தார் என்று வரலாறு சொல்கிறது. இந்த குடியரசு தினத்தில் இறை மக்களாகிய நாம் சமத்துவம் மற்றும் நீதியை நம் வாழ்வில் கடைபிடிக்க கடவுள் நம்மை அழைக்கின்றார். ஜார்ஜ் வாஷிங்டன் இவ்வாறாக கூறுகிறார்: எல்லா தேசத்திலும் நம்பிக்கை மற்றும் நீதியை கவனியுங்கள், அமைதியும் இசைவையும் எல்லோரிடமும் வேலை செய்யுங்கள். எனவே சமத்துவமும் நீதியும் அவசியமானதாகவும் அடையாளமானதாகவும் அனைவருக்கும் புதியதாகவும் மாற உழைப்போம். நீதியின் இறைவன் நம்மை காப்பாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். எங்களை நேசித்து பாதுகாத்து வருகிறதான அன்பின் பரலோக கடவுள் ஆள் பார்த்து செயல்படுவதில்லை என்று அனைவருக்கும் சமத்துவமும் நீதியும் கொடுக்க செய்கிறவர் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறேன். சமத்துவமும் நீதியும் அவசியமானது என்பதை நாங்கள் எங்களுடைய வாழ்நாட்களில் அறிந்து கொண்டோம். அதுபோலவே சமத்துவமும் நீதியும் அடையாளமானது என்பதையும் நாங்கள் கற்றுக்கொண்டோம். இவ்வாறாக சமத்துவமும் நீதியும் அனைவருக்குமானது என்பதை எங்களுடைய வாழ்நாட்களில் என்று கூட நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். ஒவ்வொன்றும் அவசியமானதாகவும் அடையாளமானதாகவும் அனைவரும் எங்களை பயன்படுத்த வேண்டும் என்று நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். நாங்கள் இருக்கின்றதான பகுதிகளிலும் நாங்கள் வாழ்கின்றதான இந்த
சூழல்களில் நாங்கள் நீதியையும் அமைதியையும் கடவுளுடைய நிறைவேற்ற நாங்கள் பயன்பட